ஜிகர்தண்டா தாங்க. ஸோ பிரசன்னாவின் பயணங்கள், நான் உங்கள் பிரசன்னா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையில் தான் இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் போன வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மதுரையில் நம்ம என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லுவோம், கோயில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ்ன்னு சொல்லுவோம், மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் பரோட்டா, அப்படி தாண்டி போனோம்னா ஜிலு ஜிலு குளு குளு ஜிகர்தண்டா தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விளக்குத்தூண் ரொம்ப ஃபேமஸான, மதுரையில் ரொம்ப ஃபேமஸான விளக்குத்தூண் ஜிகர்தண்டாவை போய் டேஸ்ட் பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கோம். வீடியோ செமையாக இருக்க போது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு CupIce தான் வாங்கியிருக்கோம். அது நம்ம ஆர்வ கோளாறில் கொஞ்சம் சாப்பிட்டு இதுவாகிடுச்சு. ஸோ கரைஞ்சிருச்சு. இதுவும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஆப்வியஸ்லி CupIceலாம் நம்ம நிறைய ஃபேவரட்டாக இருக்கும். சூப்பராகவே இருக்குன்னு தான் சொல்லணும். நான் வந்து உங்ககிட்ட விளக்குத்தூண் ஃபேமஸ் ஜிகர்தண்டா சொல்லியிருந்தேன். பட் நாங்கள் விளக்குத்தூண் கிட்டே இருக்கிற ஜிகர்தண்டாக்கு வரல, விளக்குத்தூண் பக்கத்தில் இருக்க ஃபேமஸ் ஜிகர்தண்டாக்கு வந்திருக்கோம். மெயினாக வந்து சொல்லணுன்னா அது வேறு இடத்துல இருக்குது. சரி, ஓகே கைஸ். அதே மாதிரி வந்து இங்கே ஓவராக எக்கோ அடிக்குது. நான் உங்களுக்கு வீட்டில் போயிட்டு ஜிகர்தண்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஒரு குட்டி ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு இடமா இருக்குது. ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. எத்தனை பேர் வேணால் வரலாம். ஒரு கல்யாண மஹால் மாதிரி வச்சுருக்காங்க. எத்தனை பேர் வேணாலும். முன்னாடி நான் உங்களுக்கு கூட்டத்தை மட்டும் காட்டுறேன். நான் கேட்டேன் இங்கே இருக்கிறவங்க கிட்ட, இதெல்லாம் ஒரு கூட்டமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் அப்போனா எவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. டைம் வந்து 4:30 மணி தான் ஆகுது. அதுக்கே இவ்வளோ கூட்டம்னா காலையில் வெயில் அடிக்கும் போதோ இல்லை நைட்டோ எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரில. ஸோ அதனால் இங்கே எடுக்கவும் முடியாது. அதனால் நம்ம வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வந்து இங்கே நம்மளுடைய ஜிலு ஜிலு குளு குளு ஜிகர்தண்டாவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. வாங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறோம். சூப்பராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த க்ரீம் டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இவங்க ஏதோ ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்களேன். கடல் பாசி, அதுக்கப்புறம் வந்து ஒன்று சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. அந்த கடல் பாசி சொல்லுவாங்க, அதுதான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப் த டைம் ஜிகர்தண்டாவில். சூப்பராக இருக்கும். நாங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் சில்னஸாக இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். அப்படி சில்னஸாக இருக்காமலே க்ரீம் டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது. திருப்தியாக இருக்குது மதுரைக்கு வந்தது. ஸோ ஜிலு ஜிலு குளு குளு ஜிகர்தண்டாவை நீங்களும் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிரசன்னாவின் பயணங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா பாய் பாய். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.